Hello viewers, welcome back to our channel. Recently few months முன்னாடி Oneplus Nord CE என்ற ஃபோனை மார்க்கெட்ல லான்ச் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்த வீடியோல Oneplus Nord CE என்ற ஃபோனோட குயிக் அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம என்ன வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபை ஆகும். அண்ட் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். பாக்ஸோட ஃப்ரண்ட்ல வந்து மேல Oneplus ஐகான் கீழே வந்து Nord போல்டான ஃபாண்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. பாக்ஸோட ரைட் சைடில் வந்து Oneplus கொடுத்துருக்காங்க. அண்ட் பாக்ஸோட லெஃப்ட் சைடில் வந்து Oneplus Nord CE 5G மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸோட டாப் சைடில் வந்து ஒரு சின்ன QR கோட் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பிளேனாக இருக்கு. பாக்ஸோட பேக் சைடில் ஃபோனை பார்த்தீங்கன்னா சில ஸ்பெக்ஸ்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரி வாங்க நம்ம ஃபோனை அன்பாக்ஸ் பண்ணி உள்ள என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். Try to catch me howling at the moon. When it rains it pours, water's up to my chin. Won't stop fighting to the very end. Many men try to reach it. ஓகே, நீங்கள் இப்போ அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க. பாக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்றத கிளியராக பார்க்கலாம் வாங்க. பாக்ஸை திறந்தோடனே ஃபர்ஸ்ட் ஃபோன் கொடுத்துருந்தாங்க. நான் இதை ஆல்ரெடி அன்ராப் பண்ணிட்டேன். அடுத்ததான் இந்த ஃபோனுக்காக ஒரு குவாலிட்டியான டிபியூ கேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. யூஸ்வலான ஆண்ட்ராய்ட் கேஸில் கொடுக்குற மாதிரி இல்லாமல் ஒன்பிளஸோட டிபியூ கேஸில் வந்து சின்னதோட டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த கேஸோடைய கார்னர்ஸ்லாம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ் ஃபோனுக்கு ரொம்ப காம்பாக்டாக இருக்கு. அடுத்ததான் பாக்ஸ்க்குள்ள ஃபோனுக்கான ஒரு சிம் எஜெக்டர் டூல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த ஃபோனுக்கான மெம்பர்ஷிப் கார்டு, குவிக் ஸ்டார்டர் கைட், சேஃப்டி இன்ஃபர்மேஷன், ஹையஸ்ட் SAR வேல்யூ, அது கூட 2 ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த ஃபோனுக்கான 30 வாட்ஸ் சார்ஜர் கூட ஒரு டைப் சி கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த ஃபோனுடைய ஓவர்வியூ எப்படி இருக்குன்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் எல்லா ஃபோன்லையும் இருக்கிற மாதிரி ஃபோனோட ரைட் சைடில் வந்து பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஃபோனோட லெஃப்ட் சைடில் வந்து வால்யூம் பட்டன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஆனால் மைக்ரோ SD கார்டுக்கான போர்ட் வந்து இதில் கொடுக்கல. ஃபோனுடைய கீழே வந்து ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க, டைப் சி போர்ட் கொடுத்துருக்காங்க, பிரைமரி மைக் கொடுத்துருக்காங்க, அண்ட் 3.5mm ஜாக்கும் கொடுத்துருக்காங்க. ஃபோனுக்கு மேலே செகண்டரி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் இருக்கு. கேமரா செக்மெண்ட் வரப்போது ஃபோனோட பேக் சைடில் வந்து பிரைமரி கேமரா 64 மெகா பிக்சலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் செகண்டரி கேமரா வந்து 8 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. அண்ட் தேர்ட் கேமரா வந்து 2 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபோனோட செல்ஃபி கேமரா பார்த்தீங்கன்னா 16 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. ஃபோனுக்குள்ளே என்ன இருக்குன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபோனை பூட் அப் பண்ணி செட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபோனை கம்ப்ளீட்டாக போட் அப் பண்ணியாச்சு. ஃபோனுக்குள்ளே என்ன இருக்குன்றதை பார்க்கறது முன்னாடி ஃபோனோட பில் குவாலிட்டி பற்றி நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணும். ஃபோனோட பில் குவாலிட்டி எதில் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. போன Oneplus Nordல வந்து கிளாஸ் ஃபினிஷிங் கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் கோர் எடிஷன் வந்து பிளாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. ஆனால் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. என்னதான் பிளாஸ்டிக்கில் கொடுத்துருந்தாலும் குவாலிட்டி வந்து நல்லாவே கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனில் Snapdragon 750G என்ற ப்ராசஸர் கொண்டு வந்திருக்காங்க. ஓரளவுக்கு நல்ல ப்ராசஸர் தான். அண்ட் இந்த ஃபோனை Adreno 916 என்ற GPU கொண்டு வந்திருக்காங்க. ஸோ போன Nord சீரிஸ் கம்பேர் பண்ணுறப்ப ஒரு படி பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அதனால Snapdragon 750G ப்ராசஸரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்காதுலாம் கிடையாது. இந்த ப்ராசஸரோட பர்ஃபார்மன்ஸுமே நல்லா இருக்கும். ஆனால் போன Nord சீரிஸ்ல வந்து Snapdragon 765G ப்ராசஸர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை கம்பேர் பண்ணுறப்ப இந்த தடவை அதே ப்ராசஸர் கொண்டு வந்திருக்கான்றது தான் என்னோட ஒப்பீனியன். அடுத்தது இந்த ஃபோனுக்கான பேட்டரி செக்மெண்ட்ல பார்க்குறப்ப இந்த ஃபோனுக்கான பேட்டரி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 4000 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. அண்ட் 30 வாட்ஸ்க்கான சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபோனோட பேட்டரி பற்றி சொல்லணும்னா ஒரு நல்ல பேட்டரியே கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஃபோனுக்கான சார்ஜிங் டைம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாகவே சார்ஜ் ஆயிரும்ன்றது சொல்கிறாங்க. அடுத்த டிஸ்பிளே செக்மெண்ட் வர்றப்ப இந்த ஃபோனுக்கான டிஸ்பிளே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 6.43 ஃபுல் ஹெச்டிக்கான சூப்பர் AMOLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் 90 ஹெர்ட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் ரேட்ஸ் இருக்கு. போன வருஷம் Nord சீரிஸ்ல என்ன டிஸ்பிளே கொண்டு வந்திருந்தாங்களோ அதே டிஸ்பிளே தான் இந்த வருஷமும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ டிஸ்பிளேல பொறுத்த வரைக்கும் எந்த சேஞ்சஸுமே கிடையாது. அதே சூப்பர் AMOLED டிஸ்பிளே தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
அண்ட் இந்த ஃபோனில் ப்ளூடூத் 5.1 சப்போர்ட் இருக்கு, அது கூட NFC சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அண்ட் குறிப்பா இது ஒரு 5G ஸ்மார்ட் ஃபோன்ன்றதையும் சொல்றாங்க. நாட் சீரிஸ்ல ஒரே ஒரு 5G பேண்ட் சப்போர்ட் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. அண்ட் இந்த நாட் சீரிஸ்ல ஒரே 5G பேண்ட் சப்போர்ட் தான் வந்து கொடுக்குறாங்க. அந்த 5G பேண்ட்மே வந்து இந்தியாவில் புதுசாக 5G இன்ட்ரடியூஸ் பண்றப்ப சப்போர்ட் ஆகுமா ஆகாதான்றது இது வரைக்கும் தெரியாது. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோன்ல வந்து 5G சப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஆனா இந்த ஃபோன்ல எந்த அளவுக்கு 5G சப்போர்ட் ஆகுதுன்றது இந்தியாவில் வந்து 5G இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ இது வரைக்கும் நம்ம ஃபோனில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்றதை பார்த்தோம். அடுத்ததான் நான் இந்த ஃபோனை பற்றியான என்னுடைய தனிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸை அவங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த பர்டிகுலர் ஸ்மார்ட் ஃபோனில் கொடுத்துருக்கிற ஃபீச்சர்ஸ் எல்லாமே நான் வந்து இன்டெப்த்தாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த ஃபோனை பற்றியான ப்ளஸ் மைனஸ் எல்லாமே நம்ம வந்து இந்த வீடியோவில் ஒன்றா பார்க்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணது பாருங்க. வீடியோட எண்டில் இந்த பர்டிகுலர் ஸ்மார்ட் ஃபோன் ஒரு நல்ல ஸ்மார்ட் ஃபோனா இல்லையான்றது உங்களுக்கு கிளியராக தெரிய வரும். வாங்க நம்ம இந்த ஃபோனில் கொடுத்துருக்கிற பாசிட்டிவ்ஸ் எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவான விஷயம், இந்த ஃபோனை கையில் எடுக்கிறப்போ இந்த ஃபோன் ரொம்ப லைட் வெயிட்டான ஸ்மார்ட் ஃபோன்ன்றதை நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். இந்த பர்டிகுலர் ஸ்மார்ட் ஃபோனை ரொம்ப காம்பேக்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியுது. இந்த ஃபோனை டெக்ஸ்சர் ரொம்ப ஸ்லிம்மாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியன்ட்டாக இருக்குது. அண்ட் குறிப்பாக இந்த ஃபோனை வெயிட் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 170 கிராம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ஸ்மார்ட் ஃபோன் ரொம்ப லைட் வெயிட்டான ஸ்மார்ட் ஃபோன்ன்றது தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனோட டிஸ்பிளே. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஃபோனில் சூப்பர் AMOLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 90 Hz ரெஃப்ரெஷ் ரேட்ஸோட கொடுத்துருக்காங்க. அந்த AMOLED டிஸ்பிளேக்கு உண்டான பஞ்ச்னஸ் கலர் ஓரளவுக்கு ரீட்டன் ஆயிருக்கு. இருந்தாலும் இதில் சில ட்ராபேக்ஸ்லாம் இருக்குது. அது என்னன்றது அடுத்தடுத்து பார்க்கலாம். அடுத்தது இந்த ஃபோனில் கால் குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்கு. இன்ஃபேக்ட் வைஃபை காலிங்கும் ரொம்ப நல்லாவே சப்போர்ட் பண்ணுது. அண்ட் இந்த ஃபோனுக்கான இயர்பீஸோட சவுண்ட் குவாலிட்டி ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. இங்கே வெளியில் எந்த இடத்துல இருந்து பேசினாலுமே வந்து இயர்பீஸோட சவுண்ட் குவாலிட்டி ரொம்பவே கிளியராக இருக்கு. அடுத்ததான் இந்த ஃபோனுடைய ரேம் மேனேஜ்மெண்ட் பற்றி பார்க்கலாம். இந்த பர்டிகுலர் ஸ்மார்ட் ஃபோனுடைய ரேம் வேரியன்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 12 GB ரேம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ரேம் வேரியன்ட்ல எந்த மாதிரியான ஒரு ரேம் இஷ்யூஸும் கிடையாதுன்ற நான் சொல்லுவேன். நீங்கள் எவ்வளோ ரன்னிங் ஆப்ஸ் மெமரியில் வச்சாலுமே ஈஸியாக ரீலோட் ஆகுது. ரொம்ப முக்கியமாக மல்டி டாஸ்கிங் பர்ஃபார்ம் பண்ணுற பர்சன்ஸ்க்கு இந்த பர்டிகுலர் ஸ்மார்ட் ஃபோன் ஹைலி ரெக்கமெண்டபிளாக இருக்கும். ஸோ மல்டி டாஸ்கிங் பொறுத்த வரைக்கும் ரேம் மேனேஜ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் இந்த பர்டிகுலர் ஸ்மார்ட் ஃபோனில் எந்த குறைகளுமே கிடையாது. அடுத்ததான் இந்த வேரியண்ட்டுக்கு என்ன OS கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் OS கொடுத்துருக்காங்க. இது யூஸ் பண்ண வரைக்கும் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. எந்த விதமான இஷ்யூஸுமே இல்லை. ரொம்ப குறிப்பாக இதில் எந்த விதமான ஆட்ஸுமே வந்து கொடுக்கல. ஸோ யூஸ் பண்ண வரைக்கும் நல்லா இருக்குது. எந்த விதமான கன்ஃபியூஷன்ஸுமே இதில் இல்லை. அடுத்ததாக ஃபோனோட பின் பக்கத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. ஃபோனோட டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா கொடுத்துருக்காங்க. என்னதான் பிளாஸ்டிக்காக கொடுத்துருந்தாலும் பேக்கில் பெருசாக ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எதுவுமே அப்பியர் ஆகலை. அண்ட் பிளாஸ்டிக்காக இருந்தாலுமே கூட ஸ்க்ராச்சஸ் எதுவுமே ஆகலை. ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி பிளாஸ்டிக் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பேட்டரி பார்த்தீங்கன்னா 4500 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு டே ஃபுல்லாக நார்மல் யூசேஜுக்கு நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணீங்கன்னா டே எண்டில் உங்களுக்கு 20% வரைக்கும் சார்ஜ் நிற்குது. பட் நீங்கள் கேமிங்க்கு யூஸ் பண்ணுறப்ப ஆப்வியஸாக சார்ஜ் கொஞ்சம் சீக்கிரமாகவே ட்ரெயின் ஆகுது. ஸோ நார்மல் யூசேஜ் கம்பேர் பண்ணுறப்ப கேமிங் யூசேஜ்க்கு பேட்டரி அதிகமாக ட்ரெயின் ஆகுது. அண்ட் அடுத்ததாக இந்த பாக்ஸில் வந்து 30 watts சார்ஜர் கொடுத்துருக்காங்க. நார்மலாக வந்து ஃபோன் 0 to 100% சார்ஜ் ஆகிறதுக்கு 75 to 80 minutes தேவைப்படுது. இந்த ஸ்மார்ட் ஃபோனில் Snapdragon 750G என்ற ப்ராசஸர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. போன சீரிஸ் கம்பேர் பண்ணுறப்ப இதில் ஒரு படி ப்ராசஸர் கம்மியாக கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒரு ஓகேவான ப்ராசஸர் தான். இந்த ஃபோனில் மேக்ஸிமம் எல்லா கேமிங்குமே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது. ஆனால் ஹை கிராஃபிக்ஸ் ரேம்ஸில் ரொம்ப ரேராக சில இடத்துல சின்னதாக ஒரு லேக்ன்றது இருக்குது. அண்ட் ரொம்ப முக்கியமாக ஹீட்டிங் ப்ராப்ளம்ன்றது இந்த ஃபோனில் சுத்தமாக இல்லவே இல்லைன்றது தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த ஃபோனுக்கான கடைசி பாசிட்டிவ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனில் 3.5mm ஜாக் கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக OnePlusல வர்ற ஃபோன்ஸில் எதுலையுமே வந்து 3.5mm ஜாக் கொடுக்கறது இல்லை. ஆனால் இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்கன்றத சொல்கிறாங்க. ஸோ முதல் நெகட்டிவ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த எடிஷனில் வந்து பிளாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இது ஏன் நான் நெகட்டிவ்னு சொல்கிறேன்றத OnePlus யூசர்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். யூஸ்வலாக நிறைய பேர் OnePlus விரும்புறதுக்கு காரணமே வந்து அவங்களோட ப்ரீமியம் லுக் தான். ஏன்னா OnePlusோட நிறைய மாடல் எல்லாமே வந்து கிளாஸ் ஃபினிஷிங் கொடுத்துருந்தாங்க. இன்ஃபேக்ட் போன வருஷம் வந்து நாட் சீரிஸ்மே வந்து கிளாஸ் ஃபினிஷிங் தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து கோர் எடிஷன் சீரிஸில் வந்து பிளாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாடலுமே வந்து கிளாஸ் ஃபினிஷிங்கில் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆர்எல்ஸ் ப்ரைஸிங் வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்கலாம். ரெண்டாவது நெகட்டிவ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அலர்ட் ஸ்லைடரை வந்து எடுத்துட்டாங்க. ஸோ இந்த பட்ஜெட்டுக்கு ஆக்சுவலாக அதை கொடுத்துருந்துருக்கலாம். நிறைய பேர் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்றதை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஆனால் மோஸ்ட் அன்லக்கி அந்த தடவை OnePlus அதை கொடுக்கல. அடுத்தது அந்த ஃபோனுக்கான ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. சிங்கிள் ஸ்பீக்கரோட குவாலிட்டி நல்லா இருக்கு. ஆனால் ரொம்ப சூப்பர்லாம் கிடையாது. என்னதான் சில ஃபோன்ஸ் இந்த பட்ஜெட்டில் வந்து சிங்கிள் ஸ்பீக்கர் கொடுத்துட்டு இருந்தாலும் காம்படிஷன் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய ஃபோன்ஸ் சீரியஸ் ஸ்பீக்கர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதனால சவுண்ட் குவாலிட்டி நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த பட்ஜெட்டில் இப்போ வர ஸ்மார்ட் ஃபோன்ஸை கம்பேர் பண்ணுறப்ப எல்லா ஃபோன்லேயும் கொடுக்குற மாதிரி எந்த ஃபோன்லேயும் ஒரு ஆவரேஜான ஸ்பீக்கர் தான் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் இதில் கார்னிங் கொர்லா கிளாஸ் ப்ரொடக்ஷன் கொடுக்கல. அண்ட் HDR டிஸ்பிளே இதில் கிடையாது. ஸோ எந்த அளவுக்கு சூப்பர் கிறிஸ்பான AMOLED டிஸ்பிளே எதிர்பார்க்குறோமோ அது வந்து இதில் கொடுக்கல. ஏன்னா இந்த பட்ஜெட்டில் மற்ற ஸ்மார்ட் ஃபோன்ஸை கம்பேர் பண்ணுறப்ப AMOLED டிஸ்பிளேயோட குவாலிட்டி ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க.
ஏன்னா நிறைய பேர் AMOLED டிஸ்பிளேல எதிர்பார்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிக்சர் குவாலிட்டி ரொம்பவே பிரைட்டாக இருக்கும். அது OnePlus மாதிரி ஒரு பிராண்டை மற்ற ஃபோன்ஸ் கூட கம்பேர் பண்ணுறப்ப ஜென்ரலாகவே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆனால் மற்ற ஃபோன்ஸோட பர்ஃபார்மன்ஸ் மாதிரி இந்த ஃபோனோட டிஸ்பிளே வந்து ஆவரேஜாக தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஃபோன் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகலை, பட் எல்லா ஃபோன்லேயும் இருக்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்குற ஸ்பீடில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனுக்கு மிகப்பெரிய ட்ராபேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனுக்கு SD கார்டு சப்போர்ட் கிடையாது. ஸோ இந்த ஃபோனை நீங்கள் எந்த வேரியண்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அந்த அளவுக்கு தான் ஸ்டோரேஜ் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபோனில் எக்ஸ்டர்னல் ஸ்டோரேஜ் ஆட் பண்ண முடியாது. அடுத்ததாக கேமரா பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபோனுடைய பேக் கேமராவில் பிரைமரி கேமரா வந்து 64 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. செகண்டரி கேமரா வந்து 8 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. அண்ட் தேர்ட் கேமரா வந்து 2 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஃபோனோட செல்ஃபி கேமரா வந்து 16 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. ஸோ கேமரா பார்த்தீங்கன்னா என்னோட ஒப்பீனியன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரைமரி கேமரா செகண்டரி கேமரா ஓகே, ஆனால் தேர்ட் 2 மெகா பிக்சலுக்கான ஒரு டெப்த் செல்ஸ் கேமரா கொடுத்துருக்காங்க. அதனால பெரிய அளவில் கேமரால எந்த சேஞ்சஸும் இருக்க போறது இல்லை. அதுக்கு பதிலாக இன்னும் 2 கேமரா கொடுத்து பிக்சர் குவாலிட்டியும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிருக்கலாம்ன்றது தான் என்னோட ஒப்பீனியன். அண்ட் ஃபோனோட செல்ஃபி கேமரா வந்து 16 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. செல்ஃபி கேமரா ஆஸ் யூஷுவல் நல்லா இருக்கு, ஆனால் பிக்சர் குவாலிட்டி இதுலயுமே கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிருக்கலாம். இந்த கேமரா எடுத்த சில சாம்பிள் இமேஜஸ்லாம் ப்ளே பண்றேன் பாருங்க. ஃபைனலாக இந்த ஃபோன் என்னென்ன வேரியண்ட்டில் அவைலபிளாக இருக்குன்னு பார்க்கலாம். 8GB RAM 128GB ஸ்டோரேஜ் 25,000 அவைலபிளாக இருக்குது. அண்ட் 12GB RAM 256GB ஸ்டோரேஜ் 28,000க்கு அவைலபிளாக இருக்குது. ஃபைனலாக நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் OnePlus ஃபோனை யூஸ் பண்ணாதவங்க 28,000 to 25,000 rupees பட்ஜெட்டில் இந்த ஃபோன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். மற்ற ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இந்த ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் ஆல்ரெடி OnePlus யூஸராக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்மார்ட் ஃபோனை வாங்குவீங்களா மாட்டீங்களான்றது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.